நீங்க தும்பல் எடுக்கும் போது அந்த தும்பல் வாய் இல்ல மூக்குல இருந்து அந்த காத்து வெளியே போகுது பாத்தீங்களா? அந்த காத்து எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட்ல வெளியே போகுது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பயங்கரமா ஷாக் ஆயிடுவீங்க. தும்பல் வரும்போது அந்த காத்து வெளியே போகும் பாத்தீங்களா? அந்த காத்து வந்து 150 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல வெளியே போகும். இப்போ நான் உங்களுக்கு 120 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல ஒரு வீடியோ காமிக்கிறேன், அதை பாருங்க. இதுவே 120 கிலோமீட்டர் ஸ்பீடு தான். பட் நம்மளுக்கு தும்பல் வரும்போது அதுவே 150 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடு. யோசிச்சு பார்த்துக்கோங்க.